பத்ரகிரியாரின் மெய்ஞான புலம்பல். முத்திதரும் வேத மொழியாம் புலம்பல் சொல்ல அத்தி முகவன் தன் அருள் பெறுவதெக்காலம். ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமற் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம். நீங்கா சிவயோக நித்திரை கொண்டே இருந்து தேங்காய் கருணை வெள்ளம் தேக்குவது எக்காலம். தேங்காய் கருணை வெள்ளம் தேங்கி இருந்துண்பதற்கு வாங்காமல் விட்ட குறை வந்தெடுப்பதெக்காலம். ஓயா கவலையினால் உள்ளுடைந்து வாடாமல் மாயா பிறவி மயக்கறுப்பதெக்காலம். மாயா பிறவி மயக்கத்தை ஊடறுத்து காயா புரிக்கோட்டை கை கொள்வதெக்காலம். காயா புரிக்கோட்டை கைவசமாய்க் கொள்வதற்கு மாயா அனுபூதி வந்தெடுப்பதெக்காலம். சேயாச்சமைந்து செவிடூமை போல் திரிந்து பேய் போல் இருந்து உன் பிரமை கொள்வதெக்காலம். பேய் போல் திரிந்து பிணம்போர் கிடந்து பெண்ணை தாய் போல் நினைத்து தவமுடிப்பதெக்காலம். கால் காட்டி கை காட்டி கண்கள் முகம் காட்டி மால் காட்டும் மங்கையரை மறந்திருப்பதெக்காலம். பெண்ணினல்லார் ஆசை பிரமையினை விட்டொழிந்து கண்ணிரண்டு மூடி கலந்திருப்பதெக்காலம். வெட்டுண்ட புன்போல் விரிந்த வல்குள் பைதனிலே தட்டுண்டு நிற்கை தவிர்வதும் எக்காலம். ஆறாத புண்ணில் அழுந்திக் கிடவாமற் தேராத சிந்தைதனை தேற்றுவதும் எக்காலம். தந்தைதாய் மக்கள் சகோதரரும் பொய்யெனவே சிந்தைதனிற் கண்டு திருக்கறுப்பதெக்காலம். மண்ணுயிரை கொன்று வதைத்துண்டு உழலாமல் தன்னுயிர் போல் எண்ணி தவமுடிப்பதெக்காலம். பாவியென்ற பேர் படைத்து பால் நரகில் வீழாமல் ஆவியென்ற சூத்திரத்தை அறிவது நீ எக்காலம். புளியிட்ட கல்லும் உருப்பிடித்த செஞ்சாந்தும் புளியிட்ட செம்பும் பொருளாவதெக்காலம். வேடிக்கையும் சொகுசும் மெய்ப்பகட்டும் பொய்ப்பகட்டும் வாடிக்கையெல்லாம் மறந்திருப்பதெக்காலம். பட்டுடையும் பொற்பணியும் பாவனையும் தீவினையும் விட்டு விட்டு உன் பாதம் விரும்புவதும் எக்காலம். ஆமை வருமாட்கண் டைந்தடக்கஞ் செய்தார்போல் ஊமை உருக்கொண்டு ஒடுங்குவதும் எக்காலம். தண்டிகையும் சாவடியும் சாலிகையும் மாளிகையும் கண்டு கழிக்கும் கருத்தொழிவதெக்காலம். அத்தன் இருப்பிடத்தை ஆராய்ந்து பார்த்து நிதம் செத்த சவம்போர் திருவதினி எக்காலம். ஒளிந்த கருத்தினைவை துள்ளெழும்பு வெள்ளெழும்பாய் கழிந்த பிணம் போலிருந்து காண்பதினி எக்காலம். அற்ப சுகமறந்தே அறிவை அறிவாலறிந்து கர்ப்பத்தில் வீழ்ந்து கொண்ட கோளறுப்பதெக்காலம். கருப்படுத்தி என்னையமன் கைப்பிடித்து கொள்ளாமுன் உருப்படுத்தியாள உடன்படுவதெக்காலம். தூண்டு விளக்கணைய தொடர்ந்திருள் முன் சூழ்ந்தார்போல் மாண்டு பிழைத்து வந்த வகைதிரிவதெக்காலம். தூரியினில் மீன் போர் சுழன்று மனம் வாழாமல் ஆரியனை தேடி அடிவணிவதெக்காலம். 800 யுகமிருந்தும் எய்தாத வீடு பெற வெந்நீரு பூசி விளங்குவது எக்காலம். அபவேடம் பூண்டிங் கலைந்து திரியாமற் சிவவேடம் பூண்டு சிறந்திருப்பதெக்காலம்.
அண்டருக்கா நஞ்சருந்தி அம்பலத்தில் ஆடு சிவன் தொண்டருக்கும் தொண்டனென தொண்டு செய்வதெக்காரம் பன்றி வடிவெடுத்து பாரிடந்து மால் காணார் குன்றில் விளக்கொளியை கூறுவதும் எக்காலம் தித்திக்கும் தெல்லமிர்தை சித்தாந்த துட்பொருளை முத்திக்கு வித்தை முதனினைப்பதெக்காலம் வேதாந்த வேதமெல்லாம் விட்டொழிந்தே நிஷ்டையிலே ஏகாந்தமாக இருப்பதினி எக்காலம் மற்றிடத்தை தேடியன்றன் வாழ்நாளை போக்காமல் உற்றிடத்தை தேடி உறங்குவதும் எக்காலம் இன்றுள்ளோர் நாளை இருப்பதுவும் பொய்யனவே மன்றுள்ளோர் சொல்லும் வகையறிவதெக்காலம் கஞ்சா அபினியுடன் கல்லுண்டே வாடாமற் பஞ்சாமிர்தத்தை பருகுவதும் எக்காலம் சஞ்சலத்தி நாற்றிரண்ட ஜனன மோட்சம் பெறவே சஞ்சலத்தை விட்டும் சரணடைவதெக்காலம் கும்பிக்கிரை தேடி கொடுப்பாரிடந்தோறும் வெம்பித்திரிகை விடுப்பதினி எக்காலம் ஆடுகின்ற சூத்திரந்தான் அருமளவே தெரிந்து ஓடுன்ற நாள் வருமுன் போற்றுவதும் எக்காலம் நவ சூத்திர வீட்டை நான் என்றளையாமல் சிவ சூத்திரத்தை தெரிந்தறிவதற்காலம் மறந்து மலசலங்கள் மாயப்புழுக்கூட்டை விட்டு கரந்துன் அடியினை கீழ் கலந்து நிற்பதெக்காலம் இம்மை தனிர்பாதகனாய் இருவினை கீடாய் எடுத்த பொம்மைதனை போட்டுன்னை போற்றி நிற்பதெக்காலம் உப்பிட்ட பாண்டம் உடைந்து கருக்கொள்ளு முன்னே அப்பிட்ட வேணியணு ஆட்படுவதெக்காலம் சேவை புரிந்து சிவரூப காட்சி கண்டு பாதைதனை கழித்து பயனடைவதெக்காலம் காண்டத்தை வாங்கி கருமேகம் மீண்டது போல் பாண்டத்தை நீக்கி பரமடைவதெக்காலம் சோற்று துருத்திதனை சுமந்தலைந்து வாடாமல் ஊத்தை சடம் போட்டு உணையடைவதெக்காலம் தொடக்கை சதமெனவே சுமந்தலைந்து வாடாமல் உடக்கை கலற்றி உணையறிவதெக்காலம் ஆசை வலை பாசத்தகப்பட்டு மாயாமல் ஓசைமணி தீபத்தில் ஒன்று நிற்பதெக்காலம் கூரறிய நால்வேதம் கூப்பிட்டும் காணாத பார இரகசியத்தை பார்த்திருப்பதெக்காலம் புள்ளாய் விலங்காய் புழுவாய் நரவடிவாய் எல்லா பிறப்பின் இருள் அகழ்வதெக்காலம் தக்கும் வகைப்போர் பொருளும் சாராமலே நினைவில் பக்குவம் வந்து உன் அருளை பார்த்திருப்பதெக்காலம் பருவத் தலைவருடன் புல்கி இன்பங் கொள்வதற்கு தெரிவை பருவம் வந்து சிக்குவதும் எக்காலம் தெரிவையுறும் பக்குவத்தின் சீராட்டமெல்லாம் அறிந்து குருவை அறிந்தே நினைத்து கும்பிடுவதெக்காலம் வம்படிக்கும் மாதருடன் வாழ்ந்தாலும் மண்ணு குழி எம்பளமும் ஓடும் போலாவதினி எக்காலம் பற்றற்று நீரில் படட்டாமரை இலை போல் சுற்றத்தை நீங்கி மனம் தூர நிற்பதெக்காலம் சல்லாப லீலையிலே தன் மனைவி செய்த சுகம் சொல்லார கண்டனுக்கு சொல்வதினி எக்காலம் மறுவும் அயற்பொருடன் வருநேரம் காணாமல் உருகு மனம் போலன் உள்ளம் உருகுவதும் எக்காலம் தன் கணவன் தன் சுகத்தில் தன் மனம் வேறானது போல் என் கருத்தில் உன் பதத்தை ஏற்றுவதும் எக்காலம் கூடி பிரிந்துவிட்ட
கொம்பனையை காணாமல் தேடி தவிப்பவன் போல் சிந்தை வைப்பதெக்காலம். யவ்வனத்தின் மோகம் எப்படி உண்டப்படி போல் கவ்வன தியானம் கருத்து வைப்பதெக்காலம். கண்ணால் அருவி கசிந்து முத்து போல் உதிரச் சொன்ன பரம்பொருளை தொகுத்தறிவதெக்காலம். ஆக மிக உருக அன்புருக என்புருக போக அனுபூதி பொருந்துவதும் எக்காலம். நீரிற் குமிழி போல் நிலையற்ற வாழ்வை விட்டும் பேரின்பக் கருணை வெள்ளம் பெருக்கெடுப்பதெக்காலம். அன்பை உருக்கி அறிவை அதன் மேற்புகட்டி துன்ப வலை பாசத் தொடக்கறுப்பதெக்காலம். கருவின் வழியறிந்து கருத்தைச் செலுத்தாமல் அருவி விழிசொறிய அன்பு வைப்பதெக்காலம். தெளிய தெளிய தெளிந்த சிவானந்தத்தேன் பொரிய பொழியவனம் பூண்டிருப்பதெக்காலம். ஆதார மூலத்தடியில் கணபதியை பாதார விந்தம் பணிந்து நிற்பதெக்காலம். மண் வளைந்த நற்கீற்றில் வளைந்திருந்த வேதாவை கண் வளர்த்து பார்த்துள்ளே கண்டிருப்பதெக்காலம். அப்பு பிறை நடுவே அமர்ந்திருந்த விட்டுணுவை உப்பு குடுக்கையுள்ளே உணர்ந்தறிவதெக்காலம். மூன்று வளையமிட்டு முளைத்தெழுந்த கோணத்தில் தோன்றும் உருத்திரனை தொழுது நிற்பதெக்காலம். வாயுவரு கோணமதில் வாழும் மகேச்சரனை தோயும் வகை கேட்கத் தொடங்குவதும் எக்காலம். வட்ட வழிக்குள்ளே மறிவும் சதாசிவத்தை கிட்ட வழி தேட கிருபை செய்வதெக்காலம். உச்சிக்கிடை நடுவே ஓங்கும் குருபதத்தை நிச்சயித்து கொண்டிருந்து நேர்வதினி எக்காலம். பாராகி பார்மீதில் பஞ்சவர்ணந்தானாகி வேறாகி நீ முளைத்த வித்தறிவதெக்காலம். கட்டறுக்க ஒன்னா கருவிகரநாதியெல்லாம் சுட்டறுத்த நிட்டையிலே தூங்குவதும் எக்காலம். கள்ளக் கருத்தையெல்லாம் கட்டோடு வேறறுத்தி இங்குள்ள கருத்தை உணர்ந்திருப்பதை அட்டகாசஞ்செழுத்தும் அவத்தை சடலத்துடனே பட்டபாடத்தனையும் பகுத்தறிவதெக்காலம். அறிவு கருவியுடன் அவத்தை படும் பாட்டையெல்லாம் பிரியமுடன் நிறுத்தி வெலப்படுவதெக்காலம். பூதம் பொரிகரணம் போந்தவிந்து நாதமுமாய் வேதம் பலவிதமும் பிரித்தறிவதெக்காலம். தோன்றாசை மூன்றும் தொடர்ந்து வந்து சுற்றாமல் ஊன்றாசை வேரை அடியுடறுப்பதெக்காலம். புன்சனம் போற்று முன்னே புரிவட்டம் போகிலினி என் சனன மீதேறும் என்றறிவதெக்காலம். நட்ட நடுவினின்று நற்றீரோ தாயி அருள் கிட்ட வழிகாட்டி கிருபை செய்வதெக்காலம். நானே நானென்றிருந்தேன் நடுவினின்ற கட்டழகி தானே வெளிப்படுத்தி தருவனென்பதெக்காலம். அடர்ந்த மனக்காட்டை அஞ்செழுத்தாம் வாழாளே தொடர்ந்து தொடர்ந்து வெட்டி சுடுவதினிய ஐந்து பொறி வழி போய் அழைத்தும் இந்த பால் மனதை விந்து விழப்பார்த்து விழிப்பதினிய காலம். இனமாண்டு சேர்ந்திருந்தோர் எல்லோரும் தான்மாண்டு சினமாண்டு போகவருள் சேர்ந்திருப்பதெக்காலம். அமையா மனதமையும் ஆனந்த வீடு கண்டு அங்கு இமையாமல் நோக்கி
இருப்பதி நீ எக்காலம். கூண்டு விழும் சீவன் மெல்ல கொட்டாவி கொண்டார்போல் மாண்டு விழும் முன்னே நான் மாண்டிருப்பதெக்காலம். பூ நிறைந்த காயமும் உயிரிழந்து போகும் முன்னம் நான் இறந்து போக இனி நாள் வருவதெக்காலம். கெட்டு விடுமாந்தர் கெர்விதங்கள் பேசி வந்த சுட்டு விடுமுன்னெண்ணெய் சுட்டிருப்பதெக்காலம். தோழேனி வைத்தேறி தூர நடந்தைக்காமல் நூலேனி வைத்தேறி நோக்குவதும் எக்காலம். வாயோடு கண்மூடி மயக்கமுற்று நில்லாமல் தாயோடு கண்மூடி தழுவி நிற்பதெக்காலம். காசினியேல் லாம் நடந்து கால் ஓய்ந்து போகாமல் வாசி தனிலேறி வருவதினி எக்காலம். ஒளிபடரும் குண்டலியை உன்னி உணர் வாழ் எழுப்பி சுழுமுனையின் தாழ் திறந்து தூண்டுவதும் எக்காலம். இடை பிங்களை நடுவே இயக்கும் சுழுமுனையில் தடையறவே நின்று சலித்திருப்பதெக்காலம். மூல நெருப்பை விட்டு மூட்டி நிலா மண்டபத்தில் பாலை இறக்கி உண்டு பசியொழிவதெக்காலம். ஆக வெளிக்குள்ளே அடங்கா புறவி செல்ல ஏக வெளியில் இருப்பதினி எக்காலம். பஞ்சரித்து பேசும் பலகலை கெட்டா பொருளில் சஞ்சரித்து வாழ்ந்து தவம் பெறுவதெக்காலம். மலமும் சலமும் அற்று மாயையற்று மானமற்று நலமும் குளமுமற்று நான் இருப்பதெக்காலம். ஓடாமலோடி உலகை வளம் வந்து சுற்றி தேடாமல் என்னிடமாய் தரிசிப்பதெக்காலம். அஞ்ஞானம் விட்டே அருஞ்ஞானந்தெல்லை தொட்டு மெய்ஞான வீடு பெற்று வெளிப்படுவதெக்காலம். வெல்லும் மட்டும் பார்த்து வெகுளியெல்லாம் விட்டகன்று சொல்லு மட்டும் சிந்தை செலுத்துவதும் எக்காலம். மேலாம் பதந்தேடி மெய்ப்பொருளை உள்ளிருத்தி நாளாம் பதந்தேடி நான் பெறுவதெக்காலம். எண்ணாத தூரமெல்லாம் எண்ணி எண்ணி பாராமல் கண்ணாடிக்குள் ஒளிபோல் கண்ட என்னை அறிந்து கொண்டே என் கோமானோடிருக்கும் தன்மை அறிந்து சமைந்திருப்பதெக்காலம். ஆறாதாரம் கடந்த ஆனந்த பேரொளியை வேறாக கண்டு நான் பெற்றிருப்பதெக்காலம். ஆணவ மாயத்தால் அழிந்து உடலம் போகாமுன் காணுதலால் இன்பமுற்று கண்டெறிவதெக்காலம். மும்மலமும் சேர்த்து முளைத்தெளிந்த காயமிதை நிர்மலமாய் கண்டு வினை நீங்கியிருப்பதெக்காலம். முன்னை வினைகிடவே மூன்று வகை காட்சியினால் உன்னை வெளிப்படுத்தி உருவதினி எக்காலம். கண்ணினொளி பாய்ந்ததுவும் கருத்தறிந்து கொண்டதுவும் விண்ணினொளி கண்டதுவும் வெளிப்படுவதெக்காலம். கனவு கண்டார்போல் எனக்கு காட்டி மறைத்தே இருக்க நினைவை பரவெளி மேல் நிறுத்துவதும் எக்காலம். ஆரென்று கேட்டதுவும் அறிவு வந்து கண்டதுவும் பாரென்று சொன்னதுவும் பகுத்தறிவதெக்காலம். நினைக்கும் நினைவு தோறும் நிறைந்த பரிபூரணத்தை முனைக்கு மேற்கண்டு கண்ணில் முளைந்தெழுப்பதெக்காலம். முப்பாலும் பாலாய் முதற்பாலும் சூனியமாய் அப்பாலும் பாலா அன்பு செய்வதெக்காலம். சீ என்றெழுந்து தெளிந்த நின்ற வான்பொருளை நீ என்று கண்டு
நிலை பெறுவதெக்காலம். வவ்வெழுத்தும் மவ்வெழுத்தும் வானாகும் சிவ்வெழுத்தும் எவ்வெழுத்தினுள்ளே அடங்கி நிற்பதெக்காலம். எழுத்தெல்லாம் மாண்டிருந்தே ஏகமாய் நின்றதிலே அழுத்தமாய் சிந்தை வைத்து அன்பு கொள்வதெக்காலம். அருவாய் உருவாகி ஆதியந்த மாகி நின்ற குருவாகி வந்தனை ஆட்கொண்டருள்வதெக்காலம். நானென்றறிந்தவனை நானெறியா காலமெல்லாம் தானென்று நீ இருந்த தனையறிவதெக்காலம். என் மயமாய் கண்டதெல்லாம் எண்ணி எண்ணி பார்த்த பின்பு தன்மயமாய்க் கொண்டதிலே சார்ந்து நிற்பதெக்காலம். ஒளியில் ஒளியாம் உருப்பிருந்த வாரது போல் வெளியில் வெளியான விதம் அறிவதெக்காலம். ஒளியிட்ட மெய்ப்பொருளை உள் வழியிலே அடைத்து வெளியிட்டு சாத்தி வைத்து வீடுருவதெக்காலம். காந்தம் வழி திரும்பை கரத்தில் இழுத்து கொண்டது போல் பாய்ந்து பிடித்து இழுத்து உன் பதத்தில் வைப்பதெக்காலம். பித்தாயம் கொண்டு பிரணவத்தை ஊடறுத்து செத்தாரை போலே திரிவதினி எக்காலம். ஒளிந்த கருத்தினை வைத்துள்ளெலும்பு வெள்ளெலும்பாய் கழிந்த பிணம் போலிருந்து காண்பதினி எக்காலம். ஆதி கபிலர் சொன்ன ஆகமத்தின் சொற்படியே சாதி வகை இல்லாமற் சஞ்சரிப்பதெக்காலம். சூதும் களவும் தொடர்வினையும் சுற்றிடக்கார் தூதும் துருத்தியை போட்டு உணையடைவதெக்காலம். ஆசை வலை பாசத் தகப்பட்டு மாயாமல் ஓசை மணி தீபத்தில் ஒன்றி நிற்பதெக்காலம். கல்லாய் மரமாய் கயலாய் பறவைகளாய் புல்லாய் பிறந்த ஜென்மம் போதும் என்பதெக்காலம். தக்கும் வகைக்கோர் பொருளும் சாராமலே நினைவில் பக்குவமாய் உன்னருளை பார்த்திருப்பதெக்காலம். தூரோடிசைந்து சுரன்று வரும் தத்துவத்தை வேரோடிசைந்து விளங்குவது மெக்காலம். பாக நடுவேறி பயந்தெழுந்த சித்திரத்தை ஏச நடு மூல திருத்துவதும் எக்காலம். ஓரின்பம் காட்டும் உயர்ஞான வீதி சென்று பேரின்ப வீடு கண்டு பெற்றிருப்பதெக்காலம். காரணமாய் வந்தன் கருத்தில் உரைத்ததெல்லாம் பூரணமாக கண்டு புகழ்ந்திருப்பதெக்காலம். ஆயும் கலைகளெல்லாம் ஆராய்ந்து பார்த்ததற்பின் நீயென்றும் இல்லா நிசம் காண்பதெக்காலம். குறியாக கொண்டு குளமளித்த நாயகனை பிரியாமற் சேர்ந்து பிறப்பறுப்பதெக்காலம். மத்தடுத்து நின்று மருளாடுவார்போல் பித்தடுத்து நின்னருளை பெற்றிருப்பதெக்காலம். சாவாமல் செத்திருந்து சர்க்குருவின் பொன்னடிக்கீழ் வேகாமல் வெந்திருக்க வேண்டுவதும் எக்காலம். என்னை அறியாமல் இருந்தாட்டும் சூத்திர நின் தன்னை அறிந்து தவம் பெறுவதெக்காலம். உள்ளம் அறியாதொழித்திருந்த நாயகனை கள்ள மனந்தெளிந்து காண்பதினி எக்காலம். வாசித்தும் காணாமல் வாய்விட்டும் பேசாமல் பூசித்தும் தோன்றா பொருள் காண்பதெக்காலம். பன்னிரண்டு காற்புறவி பாய்ந்து சில்லன் தப்பாமல் பின்னிரண்டு சங்கிலிக்குட் பிணிப்பதினி எக்காலம். நாட்டுக்காலிரண்டும் விட்டு நடுவுக்காலூடே போய் ஆட்டுக்காலிரண்டினுள்ளே அமர்ந்திருப்பதெக்காலம். பார்பசுவை பூட்டி பதியில் வைத்து சீராட்டி கார்பசுவை ஓட்டியதில் கட்டி வைப்பதெக்காலம். பலவிடத்தே மனதை பாய விட்டு பாராமல்
நிலவரையினூடே போய் நேர்படுவதெக்காலம். காமக் கடல் கடந்து கரையேறி போவதற்கே ஓமக் கனல் வளர்த்தி உள்ளிருப்பதெக்காலம். உதயச் சுடர் மூன்றும் உள் வீட்டிலே கொளுத்தி இதய திருநடனம் இனி காண்பதெக்காலம். வேதாந்த வேதமெல்லாம் விட்டேரியே கடந்து நாதாந்த மூல நடுவிருப்பதெக்காலம். பட்டமற்று காற்றில் பறந்தாடும் சூத்திரம் போல் விட்டு வெளியாக விசுவசித்தலெக்காலம். அட்டாங்க யோகமதற்கப்பாலு கப்பாலாய் கிட்டா பொருளதனை கிட்டுவதும் எக்காலம். ஒட்டாமல் ஒட்டி நிற்கும் உடலும் உயிரும் பிரித்தே எட்டா பழம்பதிக்கு இங்கு ஏணி வைப்பதெக்காலம். பாசத்தை நீக்கி பசுவை பதியில் விட்டு நேசத்தினுள்ளே நிலைந்திருப்பதெக்காலம். ஆசார நேயே அனுட்டானமும் மறந்து பேசாமை ஞான நிலை பெற்றிருப்பதெக்காலம். பல்லாயிரங்கோடி பகிரண்டமும் படைப்பே அல்லாது வேறில்லை என்று அறிவதினி எக்காலம். ஆதி முதலாகி நின்ற அரி என்ற அட்சரத்தை ஓதி அறிந்துள்ளே உணர்வதினி எக்காலம். சாத்திரத்தை சுட்டு சதுர்மறையை பொய்யாக்கி சூத்திரத்தை கண்டு துயர் அறுப்பதெக்காலம். அல்லும் பகலும் என்ற அறிவை அறிவால் அறிந்த சொல்லும் முறை மறந்து தூங்குவதும் எக்காலம். இயங்கும் சராசரத்தில் எல்லும் என்னையும் போல முயங்குமந்த வேத முடிவறிவதெக்காலம். ஊனாகி ஊனில் உயிராகி எவ்வுலகம் தானாகி நின்ற தனையறிவதே என்னை விட்டு நீங்காம என்னிடத்து நீ இருக்க உன்னை விட்டு நீங்கா தொருப்படுவதெக்காலம். இன்னதென்று சொல்ல ஒன்னா எல்லையற்ற வான்பொருளை சொன்னதென்று நான் அறிந்து சொல்வதினி எக்காலம். மனதை ஒரு வில்லாக்கி வான்பொறியை நானாக்கி எனதறிவை அம்பாக்கி எய்வதினி எக்காலம். என்ன இறக்க வைதே என் பதியை ஈழழித்த உன்னை வெளியில் வைத்தே ஒழித்து நிற்பதெக்காலம். கடத்துகின்ற தோணிதனை களைகள் குத்திவிட்டார்போல் நடத்துகின்ற சித்திரத்தை நான் அறிவதெக்காலம். நின்ற நிலை பேராமல் நினைவிலொன்றும் சாராமல் சென்ற நிலை முத்தி என்று சேர்ந்தறிவதெக்காலம். பொன்னும் வெள்ளியும் பூண்ட பொற்பதத்தை உள்ளமைத்து மின்னும் ஒளிவெளியே விட்டடைப்பதெக்காலம். கூட்டிலடைப்பட்ட புழு குளவியுரு கொண்டது போல் வீட்டில் அடைப்பட்டருளை வேண்டுவதும் எக்காலம். கடலில் ஒளித்திருந்த கண்ணன் எழுந்து வந்தார்போல் உடலில் ஒளித்த சிவம் ஒளி செய்வதெக்காலம். அருணப்பிரகாசம் அண்டமெங்கும் போர்த்தது போல் கருணை திருவடியில் கலந்து நிற்பதெக்காலம். பொன்னீர் பலவிதமாம் பூரணமுண்டானது போல் உன்னீர் பிறந்ததுன்னில் ஒடுங்குவதும் எக்காலம். ஞாயிற் கடை பிறப்பாய் நான் பிறந்த துன்பமர வேயிர் கனலொளி போல் விளங்குவதும் எக்காலம். சூரிய காந்தியொளி சூழ்ந்து பஞ்சை சுட்டது போல் ஆரியின் தோற்றத்தருள் பெறுவதெக்காலம். இரும்பிற் கனல் மூட்டி
இவ்வொரு போய் அவ்வொருவாய் கரும்பிற் சுவைரசத்தை கண்டறிவதெக்காலம். கருக்கொண்ட முட்டைதனை கடலாமை தான் இணைக்க உருக்கொண்டவாறு போல் உணைவடைவதெக்காலம். வீடு விட்டு பாய்ந்து வெளியில் வருவார்போல் கூடு விட்டு பாயும் குறிப்பறிவதெக்காலம். கடைந்த வெண்ணெய் மோரில் கலவாத வாரது போல் உடைந்து தமியேன் உனை காண்பதெக்காலம். இருளை ஒளி விழுங்கி ஏக உரு கொண்டாற்போல் அருளை விழுங்கும் இருள் உகன்று நிற்பதெக்காலம். மின்னெழிந்து மின்னொடுங்கி விண்ணில் உறைந்தாற்போல் என்னுள் நின்றது என்னுள்ளே யானறிவதெக்காலம். கண்ட புனர்குடத்திற் கதிரொளிகள் பாய்ந்தாற்போல் கொண்ட சுரூபமதை கூர்ந்தறிவதெக்காலம். பூணுகின்ற பொன்னணிந்தார் பொன் சுமக்குமோ உடலை காணுகின்ற என் கருத்திற் கண்டறிவதெக்காலம். செம்பிற் களிம்பு போர் சிவத்தை விழுங்கும் மிக வெம்பி நின்ற மும்மலத்தை வேறு செய்வதெக்காலம். ஆவியும் காயமும் போல் ஆத்துமத்து நின்றதனை பாவி அறிந்து மனம் பற்றி நிற்பதெக்காலம். ஊமை கணா கண்டு உரைக்கரியா இன்பமதை நாமறிந்து கொள்வதற்கு நாள் வருவதெக்காலம். சாகா சிவனடியை தப்பாதார் எப்போதும் போகா உடலகன்று போவதென்பதெக்காலம். நிட்டைதனை விட்டு நினைவறிவு தப்ப விட்டு வெட்ட வெளியில் விரவி நிற்பதெக்காலம். வெட்ட வெளிதன்னில் விளைந்த வெம்பாதத்தை திட்டமுடன் கண்டு தெளிவது நீய காலம். எங்கும் பரவடிவாய் என் வடிவு நின் வடிவாய் கங்குள் பகலின்றி உனை கண்டிருப்பதெக்காலம். உண்டதுவும் மாதருடன் கூடி சேர்ந்தின்பம் கண்டதுவும் நீ எனவே கண்டுகொள்வதெக்காலம். ஈமென்று கேட்டதுவும் என்னுள்ளே நின்றதுவும் ஓமென்று சொன்னதுவும் உற்றறிவதெக்காலம். சத்தம் பிறந்தவிடம் தன்மயமாய் நின்றவிடம் சித்தம் பிறந்தவிடம் தேர்ந்தறிவதெக்காலம். போக்கு வரவும் புறம்புள்ளும் ஆகி நின்றும் தாக்குமொரு பொருளை சந்திப்பதெக்காலம். நான் எனவு நீ எனவு நாம் இரண்டும் மற்றொன்றும் நீ எனவே சிந்தைதனி நேர்படுவதெக்காலம். அறிவை அறிவால் அறிந்தே அறிவும் அறிவுதனில் பிரிவுபட நில்லாமல் பிடிப்பதினி எக்காலம். நீடும் புவனமெல்லாம் நிறைந்து சிந்தூரமதாய் ஆடும் திருக்கூத்தை அறிவதினி எக்காலம். தித்தி என்ற கூத்தும் திருச்சிலம்பின் ஓசைகளும் புத்தியுடனே கேட்டு பணிவதினி எக்காலம். நயனத்திடைவெளி போய் நன்னும் பரவெளியில் சயனத்திருந்து தலைப்படுவதெக்காலம். அருவி மலைநடுவே ஆயிரக்கால் மண்டபத்தில் திருவிளையாடற் கண்டு தரிசிப்பதெக்காலம். மீனை மிக உண்டு நக்கி விக்கி நின்ற கொக்கது போல் தேனை மிக உண்டு தெவிட்டு நிற்பதெக்காலம். பொல்லாத காயமதை போட்டு விடுக்கு முன்னே கல்லாவின் பால் கரப்ப கற்பதினி எக்காலம். வெட்ட வெளிக்குள்ளே விளங்கும் சதா சிவத்தை கிட்டி வரத் தேடி கிருபை செய்வதெக்காலம். பேரறிவிலே மனதை பேசாமலே இருத்தி
ஓரறிவில் என்னாலும் ஊன்றி நிற்பதெக்காலம். அத்துவிதம் போலும் எந்தன் ஆத்துமத்தின் உள்ளிருந்து முத்திதர நின்ற முறையறிவதெக்காலம். நான் நின்ற பாசமதில் நான் இருந்து மாளாமல் நீ நின்ற கோலமதில் நிறவி நிற்பதெக்காலம். எள்ளும் கரும்பும் எழுமலரும் காயமும் போல் உள்ளும் புறம்பும் நின்றது உற்றறிவதெக்காலம். அன்னம் புனலை வகுத்து அமிர்தத்தை உண்பது போல் என்னை வகுத்துன்னை இனி காண்பதெக்காலம். அந்தரத்தில் நீர் பூத்து அலர்ந்தெறிந்த தாமரை போல் சிந்தை வைத்துக் கண்டு தரிசிப்பதெக்காலம். பிறப்பும் இறப்புமற்று பேச்சுமற்று மூச்சுமற்று மறப்பும் நினைப்புமற்று மாண்டிருப்பதெக்காலம். மண்ணும் பரவெளியை மனவெளியில் அடைத்தறிவை எண்ணுளொரு நினைவை எழுப்பு நிற்பதெக்காலம். ஆசை கொண்ட மாதர் அடைகனவு நீக்கி உண்மேல் ஓசை கொண்டு நானும் ஒடுங்குவதும் எக்காலம். தன்னுயிரை கொண்டு தான் திரிந்த வாரது போல் உன்னுயிரை கொண்டு இங்கு ஒடுங்குவதும் எக்காலம். சேற்றிற் கிளை நாட்டும் திடமாம் உடலை இனி காற்றில் உழல் சூத்திரமாய் காண்பதினி எக்காலம். என் வசமும் கெட்டு இங்கு இருந்த வசமும் அழிந்து தன் வசமும் கெட்டருளை சார்ந்திருப்பதெக்காலம். தன்னை மறந்து தலத்து நிலை மறந்து கண்மம் மறந்து கதி பெறுவதெக்காலம். என்னை எண்ணிலே மறைந்தே இருந்த பதியும் மறந்து தன்னையும் தானே மறந்து தனித்திருப்பதெக்காலம். தன்னையும் தானே மறந்து தலைவாசத்தாள் போட்டே உன்னை நினைந்துள்ளே உறங்குவதும் எக்காலம். இணை பிரிந்த போதிலன்றி இன்பமுறும் அன்றிலை போல் துணை பிரிந்த போதருள் நூல் தொடர்ந்து கொள்வதெக்காலம். ஆற்றம் ஒன்றும் இல்லாமல் அசைவு சற்றும் காணாமல் தேட்ட மற்ற வான்பொருளை தேடுவதும் எக்காலம். முன்னை வினையால் அறிவு முற்றாமல் பின் மறைந்தால் அன்னைதனை தேடி அமுதுன்பதெக்காலம். கல்லுண்டவன் போல் களிதரும் ஆனந்தமதால் தள்ளுன்று நின்றாடி தடைப்படுவதெக்காலம். தானென்ற ஆணவமும் தத்துவமும் கெட்டொழிந்தே ஏனென்ற பேச்சும் இலாது இளங்குவதும் எக்காலம். நானவனாய் காண்பதெல்லாம் ஞான விழியால் அறிந்து தானவனாய் நின்று சரணடைவதெக்காலம். தானந்தம் இல்லாத தற்பரத்தி நூடுருவி ஆனந்தங்கண்டே அமர்ந்திருப்பதெக்காலம். உற்ற வெளிதனிலே உற்றுப்பார் தந்தரத்தே மற்ற மரமாயிகை மாள்வதினி எக்காலம். ஏடலர்ந்த பங்கயமும் இரு கருணை நேத்திரமும் தோடணிந்த குண்டலமும் தோன்றுவதும் எக்காலம். ஐயாரும் ஆறு அகன்று வெறுவெளியில் மையிருளில் நின்ற மனம் மாள்வதினி எக்காலம். காட்டும் அருண்யான கடலிலன்பு கப்பல் விட்டு மூட்டும் கருணை கடலில் மூழ்குவதும் எக்காலம். நானாரோ நீ யாரோ நன்றாம் பரமான தானாரோ வென்றுணர்ந்து தவம் முடிப்பதெக்காலம். எவரவர்கள்
எப்படி கண்டு எந்தப்படி நினைத்தார் அவரவர்க்கு அப்படி நின்றான் என்பது எக்காலம். உற்றுற்று பார்க்க ஒளி தரும் ஆனந்தமதை நெற்றிக்கு நேர்கண்டு நிலைப்பதினி எக்காலம். விளங்குகின்ற தாரகையை வெய்யோன் மறைத்தார்போல் கலங்கமர உன் காட்சி கண்டறிவதெக்காலம். என்னையே நானறியேன் இந்த வண்ணம் சொன்னதெல்லாம் முன்னையோர் கை கொள்ள முன்பணிவதெக்காலம். மாயத்தை நீக்கி வருவினையை பாழாக்கி காயத்தை வேறாக்கி காண்பதுனை எக்காலம். ஐஞ்சு கரத்தானை அடியினையை போற்றி செய்து நெஞ்சிற் பொருந்தி நிலை பெறுவதெக்காலம். பத்ரகிரியாரின் புலம்பல் மெய்ஞான புலம்பல் நிறைவு பெற்றதே.